நீங்க நெக்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர் போற மாதிரி தான் நான் சொல்ல போற இந்த ஒரு ஸ்பாட்ல 10 ரூபாய்க்கு கிடைக்கிற சிக்கன் பப்ஸ் மட்டன் பப்ஸ் எல்லாம் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்க நீங்க எந்த பப்ஸ் வாங்கினாலுமே சரி 10 ரூபா தான். இந்த மாதிரி தேடாத கடையெல்லாம் தேடி காட்டுற மாதிரி வீடியோ போறேன். ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. எனக்கு டெஃபினட்டா தெரியும் நீங்க எல்லாரும் அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. உங்க கடையில என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு? ஆனியன் பப்ஸ், வெஜ் பப்ஸ், பன்னீர், காளான், கைமா பப்ஸ், சிக்கன் பப்ஸ், முட்டை, மட்டன் பப்ஸ், அப்புறம் சிக்கன் மஞ்சூரியன். அது போக சிக்கன் வடை, பீஃப் வடை. இது போக குடிக்கிறதுக்கு வந்து கைமா கஞ்சி, பருப்பு பாயாசம், தேங்காய் பால். நம்ம கடை லொகேஷன் எப்படி சொல்லுவீங்க? கோட்டைமேடு, வின்சென்ட் ரோடு. இங்க நாங்க 2 பேர் வயிறு ஃபுல்லா அளவுக்கு சாப்பிட்டு 70 ரூபா தான் பில் வந்தது. உண்மையிலேயே சொல்றேன், இந்த 10 ரூபாய்க்கு கொடுக்குற இந்த எல்லா பப்ஸுமே டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. ஒரு சில ஊர்ல இதை சொமாசான்னு சொல்லுவாங்க, இங்க பப்ஸ்னு சொல்றாங்க. அப்புறம் எனக்கு கமெண்ட்ல திட்டாதீங்க. இந்த கடை லொகேஷன் கூகுள் மேப்ல ஆயிஷா பப்ஸ்னு போட்டீங்கன்னா டைரக்டா கொண்டு வந்து விட்டுரும். நீங்க ஆல்ரெடி இங்க ட்ரை பண்ணீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் தரமான வீடியோல தெரிய வரும். பாய்.